Так дайте пацанам посчитать потери. Суммы нули погибают на сцене. Снова один прогуляюсь без тени. Заливаю лик, поцелуй на шее. Карты дома, правда назад, черный каскад. ஹாய் காய்ஸ், நான் தான் உங்கள் வேலோட வினோத். எபிசோட் 1 வந்து எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இது அதோட கண்டினியூட்டி எபிசோட் 2 தான். இதில் வந்து எப்படின்னா நம்ம ஹில் ஸ்டேஷனை ஃபுல்லாக கிராஸ் பண்ணுற மாதிரி ஹில்ஸ் இங்கேருந்து கீழே இறங்குற வரைக்கும் கர்நாடகா டச் பண்ண கர்நாடகா ஸ்டேட் உள்ள போகிற அளவுக்கு நான் கண்டினியூ பண்ணியிருக்கேன். ஸோ வந்து இது ரொம்ப அட்வென்ச்சராகவே இருந்துச்சுப்பா. ஏன்னா நான் கொடைக்கானல், மூணார் நிறைய ஹில் ஸ்டேஷன் பார்த்துருக்கேன். பட் இது அதை விட ரொம்பவே அட்வென்ச்சராக இருந்துச்சு. எப்படி சொல்ல, ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயர் இந்த ரெண்டுலேயே தான் வண்டி நம்ம மேலே ஏற்றுற மாதிரியே இருக்குது. இதுவுமே ரொம்ப கஷ்டப்பட்டு ஏற்றின மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பார்த்துக்கோங்க. ஸோ இதை அதை நம்ம பற்றி பார்க்க போகிறோம். ஓகேவா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செம்மையாக இருக்கும்ப்பா. அங்கே பாருங்க இது வந்து 2வது நினைக்கிறேன். 2வதா 3வதா? மூணாவது காய்ஸ். அங்கே பாருங்க, 3வது ஹேர் பின். மொத்தம் 27. சூப்பராக இருக்குப்பா. வாவ். ஏன்னா கூலிங் இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கிளைமேட் எப்படி இருக்குன்னு மேலே போய் பார்க்கலாம். ஒரு வேளை சப்போஸ் இருக்கலாம், மேபி இருந்தால் நமக்கு நல்லது. ஃபர்ஸ்ட் கியரில் மட்டுமே மேலே போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த கேர்பின் பண்ணி ஏற்றும் போது ஃபர்ஸ்ட் கியரில் மட்டும் ஏற்றுங்கன்னு சொல்லுது. ஏன்னா ஆக்சுவலி அவங்க சொல்கிறது கரெக்டு தான். செகண்ட் கியரில் கொஞ்சம் முக்கிட்டு தான் ஏறுது. இதை வந்து நம்ம ஓட்ட கண்டிப்பாக பண்ணவே கூடாது. ஆப்போசிட்டில் வந்தால் அவங்களுக்கு இடமே இருக்காது. ஆனால் சூப்பராக இருக்குப்பா. வெயில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நான் மேலே போக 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 கூலிங் கண்டிப்பாக வந்துச்சுன்னா காமிக்க. எல்லாம் ஸ்லோ பண்ணுறாங்க. வாவ், ஏ செம்மையாக இருக்குடா. மொத்தம் 27. மொத்தம் 27. இது 6வது. காய்ஸ் பயங்கர டிராஃபிக் பா ஹில் ஸ்டேஷன்ல. ரொம்ப கொஞ்சம் கூட எப்படி சொல்ல, ஒதுக்கிறதுக்கு கூட இடம் இல்லை. பைக்கை நிப்பாட்டிட்டு ஃபோட்டோஸ் எடுக்கலாம் பார்த்தேன், அதுக்கு கூட இடம் இல்லை. ஏன்னா கரெக்டாக ஒரு லாரி திரும்புறது அப்படி தான் கொடுத்துருக்காங்க பார்த்துக்கோங்க. ஆனால் அட்வென்ச்சராக இருக்குது. மூணார் ஹில் ஸ்டேஷன் கூட கொஞ்சம் இதாக இருந்துச்சு. இது அதை விட நல்லா அட்வென்ச்சராக இருக்குது. லாரியில் ஃபுல்லாக அந்த கரும்பு அந்த மாதிரி ஃபுல்லாக ஏற்றிட்டு வராங்க பார்த்துக்கோங்க. கூலிங்கும் அவ்வளோவா இல்லை, கிளைமேட்டு கொஞ்சம் வெயிலாக தான் இருக்குது. பட் வந்து இந்த கரும்பு அந்த மாதிரி ஃபுல்லாக லோடெலாம் ஏற்றிட்டு வராங்களா. எப்படி வரான் பார்த்தீங்களா. 24வது கர்பின் பெண்டு. ஆனால் வண்டி யாரோ ரொம்ப கஷ்டப்படுது. ஏன்னா பயங்கரமாக இதாக இருக்குன்னா, 3 கூட அழகாக ஏற்றிட்டேன் வெயிட் அதிகமாக வச்சு. இதில் இந்த ஹில்ஸே கொஞ்சம் உயரம் போல், நல்ல உயரமாக இருக்குது. டக்குன்னு ஏற மாட்டேங்குது. எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டு ஏற்றின மாதிரி தான் ஏற்றுறாங்க. லாரிக்காரனா இந்த சைடாக ஒதுக்கிடுறாங்க பார்த்துக்கோங்க. ஏன்னா இங்கேருந்து நம்ம ஏறி வரும்போது அவங்க வந்து இந்த சைடாக ஒதுக்கிடுறாங்கன்னு நினைக்கிறேன். ஆப்போசிட்டில் வர்றவங்க பரவாயில்ல, நல்லா பண்ணுறாங்க. இன்னொரு 4 கேர்பின் பேண்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். ஐ திங்க் பயங்கரமா இருக்குப்போ. கொஞ்சமா கூலிங் கிளைமேட் இருந்தா சூப்பரா இருக்கும். எனக்கு சைட்ல தான் அப்படி மழை அவ்வளவு சூப்பரா இருக்கு. ஆனா நான் பைக்கை நிப்பாட்டி காமிக்கணும்னு நினைச்சா நான் முடியல. இங்க பார்க் பண்ணாலும் டக்குன்னு தட்டி விட்டுருவாங்க, அந்த மாதிரி தான் இருக்கு டிராபிக்.
நம்ம டெஸ்டினேஷனுக்கு இன்னும் என்னாச்சு, 100 கிலோமீட்டர் கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். காய்ஸ் அந்த கேர்பின் பேண்டை ஏறி முடிச்சாச்சு பார்த்துக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச கேர்பின் பேண்ட் வந்து ஒரு 5 to 6 கிலோமீட்டர் அவ்வளோதான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுவே இவ்வளோ நேரம் ஆயிட்டு. இப்போ அதை முடிச்சுட்டு நேராக கீழே இறங்குற மாதிரி தான் போகுது. கீழே இறங்குற மாதிரி தான் போகுது. பட் வந்து கீழே இறங்காது, வேற ரூட்டில் போகும். வேற ரூட்டில் போகும் பார்த்துக்கோங்க. ஆனால் இப்போ நாங்கள் கிளைமேட் சூப்பராக இருக்கு. ஜில் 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 ஜில்லுன்னு இருக்கு. எப்படி ஏறி வராம பாருங்க. அவ்வளோதான், நம்ம வாரம் கட்டிடணும் அவ்வளோதான். ஏன்னா நம்ம அவங்ககிட்ட தான் போக முடியாது. ஏன்னா லாரிக்காரங்களுக்கு கொண்டாந்த ஸ்பேஸ் நம்ம அவங்களுக்கு வழி விட்டு தான் ஆகணும். ஆனால் அவங்க இப்படி ஓவர்டேக் பண்ணுறது தப்பு இந்த ஹில் ஸ்டேஷனில். பைக் ஓவர்டேக் பண்ணுறதே இதாக இருக்குது. லாரி சரி ஓகே வந்துட்டு போகட்டும். ஆனால் ஃபுல்லாக இங்கே பாருங்கப்பா, சூப்பரான வியூ. இவன் என்னப்பா நான் ரோட்ல நிப்பாட்டிட்டான். ஃபுல்லாக மூங்கில். பாயிண்ட் சர்றது குறைஞ்சிட்டு பெட்ரோல் 3 பாயிண்ட் ஆயிட்டுல 3 பாயிண்ட் ஆயிட்டு. ஆனா எனக்கு தெரிஞ்ச ஒரு 5-6 கிலோமீட்டர் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா இருக்காப்பா. அந்த லாரி வருது. ஸோ வந்து மெதுவாக்கிக்கலாம். ஸ்பீட் பிரேக்கர் தான், ஏறலாம். இடம் அவ்வளோ சூப்பராக இருக்கா. எனக்கு கேமரா ஆஃப்ல மனசே இல்லை. அதான் அப்படியே வியூ கவர் பண்ணிட்டே வரேன். அக்கா நம்ம நேரத்துக்கு ஒரு யானை புலி ஏதாவது வர வாய்ப்பு இருக்குமாக்கா? நல்லா இருக்கலாம். அதான் நல்லா இருக்கலாம். அது வாரமா நிற்கும். நம்ம அடி வீடியோ எடுத்துகிட்டே போகணும். எப்படி இருக்கும் எல்லாம் அதுக்கு லாத்திட்டு இடக்கு அது இங்கே குறுக்க புலி வர சான்ஸ் கம்மி தான். யானை காசா வாய்ப்பு இருக்கு. வாவ் சூப்பரா இருக்கா. இதை விட எப்படி வாவ் பாருங்கப்பா. காட்டுக்குள்ளதான். நமக்கு சப்போஸ் இதுல இருந்து ஒரு எலிஃபென்ட்டோ லைனோ நம்மளை துரத்திட்டு வந்தா எப்படி இருக்கும்? எம்கே ஆன் பண்ணிட்டு பிடிச்சுக்கோ. என்ன கேமரா எங்கேயோ வச்சிருக்கான். சூப்பரா இருக்கும். வா காய்ஸ் நம்ம கர்நாடகா ஸ்டேட்டை டச் பண்ணியாச்சு. டச் பண்ணி கரெக்டாக 2 கிலோமீட்டர் ஆகுது. எப்படி சொல்கிறேன்னா அங்கே போர்டு வச்சிருந்துச்சு வெல்கம் டு கர்நாடகான்ட்டு. அப்புறம் போகிற பாதையில் லாங்குவேஜ் மாற ஆரம்பிச்சிட்டு. கிளைமேட்டுக்கு சொல்கிறேன் பாருங்கள். கிளைமேட் சூப்பரு. இடம் அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்துக்கோங்க. அதனால தான் நான் மறுபடியும் கேமரா ஆன் பண்ணி விட்டேன். அடிச்சிடலாமா அடிச்சுக்கோ. என்னப்பா டியூபா தொங்க விட்டுருக்காங்க. செம்மையா போகுதுப்பா.
எப்படி சொல்ல, இந்த ஸ்பீடு வந்து எனக்கு அவ்வளோவா தெரியவே இல்லை, அழகா போன மாதிரி போகுது பார்த்துக்கோங்க. நல்லா இருக்கு, கண்ட்ரோல் பண்ண முடியும் எனக்கு தெரியும், அதனால தான் அப்படி போகிறேன். ஆனால் நல்லா இருக்கு. ஆனால் ஆரன் மட்டும் கொடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கணுங்க. இதான் என்னப்பா எருமை, ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இல்லையா? வாவ், இடத்த பாடுற அப்படி இருக்குன்ட்டு செம்மையா அழகா இருக்குதுங்க, சூப்பராக இருக்கு. வா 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 வா, சைடில் ஃபுல்லாக ஃப்ரூட்ஸாக வச்சுட்டாங்க. இந்த ஸ்மெல்லு, மூலிகை ஸ்மெல் அப்படி நல்லா வருது பார்த்துக்கோங்க, நல்லா ஸ்மெல் பண்ண முடியுது, நல்லா இருக்கு. இதெல்லாம் நம்ம அங்கே போய் பார்த்துக்கலாம். அழகா ஏறி வந்துடுவாங்க. சரி பரவாயில்ல, நம்ம ஒதுங்கி போவோம். ஆஹா, டோல்கேட் இருக்கு. புஞ்சனாரு ஏதோ போட்டிருக்கு. இங்கே ஒரு டோல்கேட்டுப்பா. ஸோ வந்து நம்ம கொஞ்சம் ஸ்லோ பண்ணி போய்க்கலாம். ஆனால் சர்டிஃபிகேட் எதுவும் செக் பண்ணுவாங்களா என்ன ஏதுன்னு தெரில. அப்படின்னா என்ட்ரி போட சொல்லியிருப்பாங்களே ஃபஸ்ட்டு. அப்படி எதுவும் இல்லை, ஆனால் கொஞ்சம் பிளேஸு சைலண்ட்டாக அந்த மாதிரி இருக்கு, எதுக்குன்னு தெரில. நம்மளும் கொஞ்சம் சைலண்டாக போவோம், அப்போ தான் நல்லா நம்புவாங்க. ராஜா நமக்கு எதுக்கு, ஏன்னா பின்னாடி வந்து எங்களுக்கு லக்கேஜ் இருக்குது, டக்குன்னு ஓட்டா கிடைச்சா அது லூஸ் ஆகுது. சாரி, மேனோக்கார எப்படி வரான் பாருங்கப்பா. என்னடா வினோத்து, வாங்க வாங்க வாங்க. ஒரே அனிமல்ஸ் தான். அந்த கப்பல்ஸ் அப்பல இருந்து பயங்கரமா போறாங்கப்பா. இந்த ரோட்ல நம்ம 80, 90, 100ங்கும் போது சூப்பர் தான். கார்னர் இங்க பாருங்க, அழகா 195ல கார்னர் பண்ண முடியுதுனால அழகா முடியுது. வா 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 வா, நல்லா இருக்குப்பா. எத்தனை திருப்பலாம் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு நான் சொல்லுவேன். அவங்களும் நமக்கு டஃப் கொடுத்துட்டு தான் போயிட்டே இருக்காங்க. நான் ஒரு பக்கம் ஓட்ட கிடைச்சா அவங்க ஒரு பக்கம் ஓட்ட கிடைச்சிட்டே வராங்க. சரி நல்லா இருக்கே அப்படின்னு வந்துட்டு இருக்கோம். என்னங்க ரோடு மாறுது இல்லையோ, கரெக்டு தான். ஆனால் இவ்வளோ கூட நான் கிலோமீட்டர் டிரைவ் பண்ணியுமே இப்போதான் ஒரு 10 கிலோமீட்டர் கிராஸ் பண்ணியிருக்கேன். என்னப்பா இப்படிலாம் இருக்கு. ஆக்சுவலி இந்த வீடியோவில் கூட நான் பார்த்தது இல்லையே இந்த மாதிரி ரோடு தான். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இப்படி தான் இருக்கும்ட்டு. எப்படியோ ஃபுல்லாக பைபாஸ் கிராஸ் பண்ணணும், அங்கே போயிட்டு வேணால் கூர்க்கு அந்த பிளேஸ் வேணால் ஹீல்ஸாக இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். ஆனால் இங்கே மைசூர் போகிறதே ஹீல்ஸாக தான் இருக்குது, எப்படின்னு தெரில. ஆனால் ரூட் எல்லாம் கரெக்டு தான். ஆனால் நல்லா இருக்கலாப்பா. அந்த மூலிகை ஸ்மெல்லு என்னை விடவே மாட்டுக்கு. ஃபுல்லாக இப்போ மஸ்ட்டு வர ஆரம்பிச்சு, பனி வர ஆரம்பிச்சுட்டு நினைக்கிறேன். அங்கே ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்கு. வா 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 வாரே வா, கலக்குறீங்கப்பா. கொஞ்சம் மண் இருந்த மாதிரி இருக்கு, ஸ்கிட் ஆயிருமோ பயமா இருக்கு. நானும் 150 கிலோமீட்டர் நம்ம கிராஸ் பண்ணியிருக்கோம். டைம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 10 ஆக போகுது.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. என் கூட ஒரு கோ-ரைடர் வந்தான், என்ன ஆனானே தெரில. அவன் தான் ஸ்பீடாக போகும் டைம் ஆச்சுன்னா, பட்டு கிராசிங்ல ஆடுறது அவன். $95 அழகா கார் பண்ணலாம். சூப்பர். ஆனால் டயர் கொஞ்சம் ஃபிட்டாக இருக்குமோன்னு கொஞ்சம் பயமா இருக்கு. அதில் மண்ணு போட்டிருக்காங்கப்பா. மண்ணுனா லாரியோட டயரோட மண் இருக்குன்னு நினைக்கிறேன். மற்றபடி 70, 75, 80 அதில் தான் காணதிங்க வருது. ஆஹா, மாட்டிக்கிட்டோமா. ஓகே கைஸ், இந்த வீடியோ நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக எல்லாரும் பார்த்துருப்பீங்க நம்புகிறேன். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் நாளைக்கு இதே டைமில் எபிசோட் 3 வந்துடுங்க. ஓகேவா, பாய்.